கைஸ், வெல்கம் டு மை சேனல். ரொம்ப வருஷத்துக்கு அப்புறமா வீடியோ பண்ணுறதுல சந்தோஷம். டே மச்சான், நீனும் சாவலியா, உயிரோடு தான் இருக்கியா அப்படின்னு சில பேர் நினைக்கலாம். சரவணா பார்த்தா நீனும் சாவலியா? யாரும் இல்லைங்க, என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் தான். அவங்களுக்கு ஒரு பிக் ஹலோ, ஹைடா. அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் கூட அன்எக்ஸ்பெக்டடாக ஒரு விசிட் போனோம். பர்கர், பீஸா, நேச்சோஸ்னு நல்லா சாப்பிட்டு பில் யார் பே பண்ணுறதுன்னு தெரியாமல் மாற்றி ஒவ்வொருத்தருக்கா பாஸ் பண்ணி விளாண்டுட்டு எப்படியோ கடைசியாக ஒருத்தன் பில் பே பண்ணி எல்லாருக்கும் டாட்டா கட்டிட்டு வந்து பஸ் ஸ்டாண்டில் ட்ராப் பண்ணாங்க. பஸ் ஏறினுங்க. பஸ் ஏறும்போது லைட்டாக ஒரு அண்டு பஸ்ஸு ஸ்லோவாக மூவ் ஆகிட்டுருக்கு. வண்டிக்கெலாம் ஸ்லோவாக வந்துட்டுருக்கு. எல்லாமே ஒன் வேலே 2 வெஹிக்கிள்ஸும் போயிட்டுருக்கு. ஸோ இருந்தாலும் வெஹிக்கிள்ஸ் எல்லாம் ரஷ்ஷாக தான் வந்துட்டுருக்கு. கூட்டமாக ஒரு பஸ்ஸில் ஜன்னல் ஓரத்தில் மழையில் நனைச்சிட்டு அந்த நேரத்தில் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்றத கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல். நிற்கிற போலீஸ்கார் ஒருத்தர் நல்லா வைப் பண்ணிட்டு ஜாலியாக மலையில் என்ஜாய் பண்ணிட்டு நின்றுட்டுருக்காரு. அதே சமயம் ஜனங்க எல்லாருமே ரொம்ப மலையில் நினச்சிட்டே போயிட்டுருக்காங்க. பாவம், திடீர்னு இங்கேருந்து வந்துச்சிங்க இந்த மலை. மழை வந்தால் ஒரு கட்டத்தில் சந்தோஷமாகவும் இருக்குது, ஒரு கட்டத்தில் காண்டாகவும் இருக்குது. ஆனால் உட்காருக்கு ஒரு ஹேட்ஸ் ஆஃபுங்க. இவ்வளோ மலையிலையும் சேஃபாக ஓட்டிகிட்டு போகிறாரு. அச்சோ, என்னங்க பஸ் ரிவர்ஸில் எடுத்துகிட்ருக்கா. முன்னாடி பேசிக்கிறாங்க. சம்திங் ஏதோ ஆக்சிடெண்ட் நடந்திருக்காமா. ஸோ நம்ம எதுவும் அதுக்கு அவங்களுக்கு இதுவாகக்கூடாதுன்னு ப்ரே பண்ணிக்கலாம். நம்ம அதை தவிர வேறு எதுவும் இப்போதைக்கு செய்ய முடியாது. அண்டு பஸ்ஸை வந்து ஆஃப் ரோட்டில் திருப்பி விடுறாங்க. மேபி இந்த ஆஃப் ரோட் வந்து தாராபுரம் ரோட்டில் மேபி கனெக்ட் ஆகலாம். டிரைவர்ஸை பஸ்ஸை ஆஃப் ரோட்லேயே சூப்பராக தான் ஓட்டிகிட்டு போகிறாரு. ஐயோ, என்னங்க மண்ணெல்லாம் தெரிக்குது. ஐயையோ, ஷர்ட்லாம் போச்சா? சரி, ஓகே, வேறு வழி இல்லை, இப்படியே தான் போயாகணும் போல். சரி, அப்படியே விண்டோவை க்ளோஸ் பண்ணிட்டு கொஞ்சம் நேரம் உட்காரலான்னு பார்த்தாங்க. பட் ஆனால் இருந்தாலும் கொஞ்சம் கன்ஜஸ்டடாகவும் கொஞ்சம் வேக்காடாகவும் தான் இருந்துச்சு. இருந்தாலும் சாங் கேட்டு போனதுனால ஒன்றும் பெருசாக தாராபுரம் ரூட் வழியே தான் போயிட்டுருக்கு. அண்ட் நீங்கள் பார்க்குறது உண்மை தான், இன்னும் மழை பெஞ்சிட்டு தான் இருக்குது. போக போக மழை அதிகமாகுதே தவிர கம்மி ஆகவே மாட்டேதுங்க. ஸோ சார், நான் வர இது வந்து ஒரு ஊருக்கே பிடிச்சிருக்கு போல். மழையே வெல்கம் பண்ணுதுங்க. எப்படியோ ஃபைனலி நம்ம ஊருக்கு வந்துட்டோம். பழனிக்கு நம்ம தாய்மண்ணில் கால் வைக்க போகிறோம். ஸோ நம்ம கீழே இறங்கிட்டோம். டாட்டா. பஸ்ஸு கிளம்பிடுச்சுங்க. அண்டு பிஸி சிட்டி இருந்தாலும் இவ்வளோ மழையிலையும் பிஸி சிட்டியாக தான் இருக்குது. அண்டு இப்போ தான் மழை கொஞ்சம் கம்மியான மாதிரி இருக்குது. இருந்தாலும் மோடம் போட்டிருக்கு. எப்படியும் மழை அதிகமாகும். அதுக்குள்ளே வீட்டுக்கு நடந்து போயிடணுங்க. ஊருக்கு வந்தாலே ஒரு வைப்பு தாங்க. செம்ம சந்தோஷமாக இருக்குது. அண்டு ஸ்டே டியூன் ஃபார் அனதர் வீடியோ. அண்டு உங்கள் எல்லாத்தையும் ஒரு கேப்க்கு அப்புறம் மீட் பண்ணுறதுல ரொம்ப சந்தோஷம். இனிமேல் வீடியோ கண்டினியூஸாக வந்துட்டுருக்கோம். ஸோ மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் சப்ஸ்கிரைப் டு Uncuts.